Hi viewers, this is Apati from RM Cardega. So இப்போ நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான கான்செப்ட் தான். எப்படி சொல்ல நம்ம இந்தியன் மூவி பார்த்திருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி கான்செப்ட் தான் வசீகரன் இம்ரான் பாய் ஃபோர்ட் ஃப்ரீஸ்டைல் த சிட்டி த ரோபோ நியூரல் ஸ்கீமா நம்ம ஆல்பைன் UTX A09 நிலைமையில நம்ம இந்த இது ஹைரஸ் ஆடியோ அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு சவுண்ட்ஸுமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுன்னா நான் இந்த ப்ராடக்டை வச்சு தாங்க நான் வந்து இது வந்து அங்கே இருந்துட்டு நம்ம கேட்ட நம்ம கிராஸ் ஓவர் மூலிமா நம்ம ஆக்டிவ் பண்ணுறதுக்கும் கிராஸ் ஓவர் மூலிமா ஸோ இந்த ஸ்பீக்கரை பற்றி உங்களுக்கு ஆல்ரெடி நான் நிறைய சொல்லியிருக்கேன் உங்களுக்கே இந்த ஆம்பிளிஃபயர் AB கிளாஸ் ப்ரீமியம் ஆம்பிளிஃபயர் ஸோ பாருங்கள் டிசைனே வந்து ரொம்ப யூனிக்காக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து OE சிஸ்டமும் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம எக்ஸ்டர்னல் சிஸ்டம் ஃப்ளோ ஆகிற மாதிரி இருக்குது. ஆடியோ ஆகும் உங்களுக்கு நிறைய சைனீஸ் நிறைய பேர் எல்லாமே நம்ம போய் நம்ம ஏட் பண்ணிட்டு வயரிங் சரி. ஸோ இதை வச்சு தான் ஒரு 2-way ப்ரோ லெவல் ஆக்டிவ் செட்டப் பண்ணியிருக்கோம் ஹைஎண்டில். ஸோ இது என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் சொல்லி பார்த்துடலாம். ஸோ இதில் யூஸ் பண்ணியிருக்க ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆல்பைன் UTX A09. இப்போ வந்து பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோர்ட் வண்டியில் ஃப்ரீஸ்டைலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிஸ்டம் சேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ அப்படி ஒரு நிலைமையில் நம்ம இந்த சிஸ்டம் அதில் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணுவோம். இதை வந்து நம்ம சிஸ்டம்னு சொல்ல முடியாது, ப்ராசஸர்னு சொல்ல முடியாது. ஸோ இது ஏன் இப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ கார் ஆடியோவுக்கு தேவையான எல்லா மொபிலிட்டியுமே வந்து இதில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹை ரெஸ் ஆடியோன்னு சொல்லுவாங்க, ஹை ரெசல்யூஷன் ஆடியோ. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆப்டிக்கல் கேபிள் அவுட்புட் வந்துடும், ஹைரஸ் ஆடியோ. இது ஹைரஸ் ஆடியோ அப்படின்னு என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போ நார்மலாகவே உங்களுக்கு பிளேயரில் இப்போ நான் பயணியர் பிளேயர் ஆகட்டும் எல்லாமே ஆகும். ஸோ ஆடியோ பிட் வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆகிறது ரொம்ப வந்து பேசிக்காக இருக்கும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 192 kHz 24 bit ஹைரஸ் ஆடியோ உங்களுக்கு அவுட்புட் கொடுக்கும். ஸோ இதோட ஆடியோ டீட்டெயில் இதெல்லாம் கேட்டிங்கன்னா அந்த அந்த சவுண்ட்ஸ் ஆகிற ஒவ்வொரு சவுண்ட்ஸுமே வந்து ரொம்பவே டீட்டெயில்டாக இருக்கும். ஸோ அப்படியே உங்கள் லைவில் நீங்கள் இது வரைக்குமே நீங்கள் அந்த சவுண்ட்ஸ் எல்லாமே நிறைய சவுண்ட்ஸ் நீங்கள் கேட்டிருக்கவே மாட்டீங்க ஹெட்செட்டில் கூட. ஒரு லைவ் ஆடியோ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுன்னா நான் இந்த ப்ராடக்டை வச்சு தாங்க நான் சொல்லுவேன். ஸோ அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு இதோட ஆடியோ. ஸோ இதில் யூஸ் பண்ணியிருக்க ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் ஸ்பீக்கர்ஸை விட ஆம்பிளிஃபயர் தான் நிறைய நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் ஸ்பீக்கர்ஸும் நான் காட்ட யூஸ் பண்ணியிருக்கேன், ஆம்பிளிஃபயர்ஸ் நான் பார்த்துருக்கேன். ஸோ இப்போ இதில் யூஸ் பண்ணியிருக்க ஸ்பீக்கர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக்கல் K2 KX2. ஸோ இந்த ஸ்பீக்கர் தான் சொல்லியிருக்கேன். இவ்வளோ நாள் வந்து இது வந்து அங்கே இருந்துச்சு, நம்ம K2 வச்சு தான் உங்களுக்கு நான் அதை காமிச்சிட்டு இருந்தேன். ஸோ இப்போ இந்த வண்டியில் நம்ம இந்த ஸ்பீக்கர் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஸோ இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதோட டியூட்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு TNK மெட்டீரியலில் வரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வைடு ஃப்ரீக்வன்சி ஹேண்ட்லிங் இது மூலிமா நம்ம எடுக்கலாம். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்ரவுண்டில் வர ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்டல் சவுண்ட்ஸுமே அவ்வளோ டீட்டெயில்டாக இருக்கும். ஒவ்வொன்றுமே எப்படி சொல்கிறது, அதான் உங்களை லைவாக ப்ளே பண்ணால் எப்படி இருக்கும் அப்படி ஒரு ஃபீல் இது வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இதோட மிட்டுஃபோர் பார்த்தீங்கனாலே டிசைனே பாருங்கள், இது வந்து மேட் இன் ஃப்ரான்ஸ். இதோட கோன் எல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹெவியாக இருக்குது. இதில் வர அந்த ட்ரம் சவுண்டெல்லாம் கேட்டிருக்கீங்களா, காரில் ட்ரம் சவுண்டு அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்கும் இந்த இதில். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதோட கிராஸ் ஓவர். இந்த கிராஸ் ஓவர் நம்ம வந்து இதில் வந்து ஆக்டிவ் பண்ணியிருக்கோம். இதிலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக ஆக்டிவ் பண்ணுறது கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து அப்படி பண்ணல, நம்ம வந்து டேரெக்டாக ப்ராசஸர் இருக்கிறனால நம்ம அப்படியே அதில் ஆக்டிவ் பண்ணிட்டோம். எல்லாத்துக்குமே தனித்தனி சேனலில் கொடுத்து நம்ம அதில் ஆக்டிவ் பண்ணிட்டோம். ஸோ இதில் நம்ம கிராஸ் ஓவர் மூலிமா நம்ம ஆக்டிவ் பண்ணுறதுக்கும் ப்ராசஸர் மூலிமா நம்ம ஆக்டிவ் பண்ணுறதுக்கும் டீட்டெயிலிங் வந்து நிறைய வித்தியாசம் இருக்கும் இதில். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதோட ரியர் ஸ்பீக்கர் தாங்க. ரியர் ஸ்பீக்கர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேவரட் தான் K2. ஸோ இந்த ஸ்பீக்கரை பற்றி உங்களுக்கு ஆல்ரெடி நான் நிறைய சொல்லியிருப்பேன், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எல்லாமே. இது வந்து TNK மெட்டீரியலு, இது வந்து பார்த்திங்கன்னா மேட் இன் ஃப்ரான்ஸ். அதுவாகட்டும் இந்த 2 ஸ்பீக்கருமே பார்த்திங்கன்னா மேட் இன் ஃப்ரான்ஸ், கம்ப்ளீட்லி ஹேண்ட்மேட் ஸ்பீக்கர்ஸ் இது ரெண்டுமே.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது யூஸ் பண்ணியிருக்கேன் ஆம்பிளிஃபயர் பார்த்தீங்கன்னா ஃபோக்கலில் எஸ்கியூ. இது கொஞ்சம் ஹை அண்ட் ஆம்பிளிஃபயர், ஏபி கிளாஸ் ப்ரீமியம் ஆம்பிளிஃபயர். இது உங்களுக்கு ஏபி கிளாஸில் வரும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு 4 சேனல் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ராக்ஃபோர்ட் ஃபாஸ்கெட். இந்த ஆம்பிளிஃபயர் யூஸ் பண்ணியிருக்கோம். இது பாருங்கள், டிசைனே வந்து ரொம்பவே யூனிக்காக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆம்பிளிஃபயர் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். என்ன பார்த்தீங்கன்னா ராக்ஃபோர்ட் ஃபாஸ்கெட்டோட மோனோ பிளாக். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயே உங்களுக்கு சப்வூஃபர் கண்ட்ரோலோடு வந்துடும். இது வந்து சப்புக்கு கொடுத்துருக்கோம். நம்ம ஜேஎல் சப்போர்ட்டுங்க, ஜேஎல் சப்புக்கு உங்களுக்கு தனியாக கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஹீலிக்ஸ் DSP3 ப்ராசஸர் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி 8 சேனல் ப்ராசஸர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்டிக்கல் கண்ட்ரோல் இன்புட் வந்துடும். தென் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு RC அவுட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து OE சிஸ்டமும் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம எக்ஸ்டர்னல் சிஸ்டம் நம்ம பைனியரோ கென்வுடோ ஆல்பைனோ எதுவாக இருந்தாலும் நம்ம இந்த RC மூலிமா நம்ம அவுட் எடுத்துக்கலாம். ஒரிஜினல் சிஸ்டம்னா இந்த ஹை லெவல் மூலிமா நம்ம அவுட் எடுத்துக்கலாம். இதில் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டிக்கல் கண்ட்ரோல் வந்துடும். ஆப்டிக்கல் கேபிள் மூலிமாவும் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம் இதில். தென் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட ஆம்பிளிஃபயருக்கு போகிற அவுட்டு USB நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். தென் இது வந்து அதோட கண்ட்ரோல் இன்புட். இதுக்குன்னே தனியாக கண்ட்ரோலும் வந்துடும். ஸோ நீங்கள் இதிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இதில் மோடு நீங்கள் எத்தனை மோடு வேணாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இது வால்யூமு, இது சப்வூஃபர் கண்ட்ரோல்னு உங்களுக்கு வந்துடும். ஸோ நம்ம இந்த ஒவ்வொரு மோட்லையுமே வந்து நம்ம மாற்றிக்கலாம். நம்ம எந்த சீட்டில் இப்போது டிரைவர் சீட்லாம் டிரைவர் சீட்டு, பேசஞ்சர் சீட்னா பேசஞ்சர் சீட்டு, இல்லை நம்ம ரியர் சீட்டில் உட்காருவோம், டிரைவர் போட்டு நம்ம வண்டி ஓட்டுறோம் அப்படின்னு சொன்னாலும் நம்ம அதுக்கு அந்த மாதிரி நம்ம டியூன் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அதுதான் இந்த ப்ராசஸரோட ஒர்க். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் யூஸ் பண்ணியிருக்க சப்வூஃபர் பார்த்திங்கன்னா ஜேயில் 10TW3ன்னு சொல்லி இந்த சப்வூஃபர். இவ்வளோதாங்க சப்வூஃபர். ஃப்ளாட் சப்வூஃபர் மாதிரி இருக்கும், பட் ஆனால் ரொம்ப ஹெவியாக இருக்கும். இதோட டைப் பேஸ் வந்து அடிச்சிக்கவே முடியாது, அப்படி இருக்கும் இதோட பேஸு. ரூம் ஃபில்டு பேஸாக இருக்கும். ஸோ இப்போது சப்வூஃபர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பின்னாடி டிக்கியில் தான் இருக்கும். பட் ஆனால் இதோட ஃபீல் வந்து பார்த்திங்கன்னா டேஷ்போர்டில் இங்கேருந்து நமக்கு ஃப்ளோ ஆகிற மாதிரி இருக்கும். இதோட ஆடியோ ஆகட்டும், வாய்ஸ்லேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா சென்டர் ஆஃப் த டேஷ்போர்டு, அந்த டேஷ்போர்டு சென்டர்லேருந்து எல்லாமே வர மாதிரி இருக்கும். ஒரு லைவ் ஆடியோ எக்ஸ்பீரியன்ஸ் தான் எல்லாமே. ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ் தான் நம்ம வந்து இந்த ஃபோர்டு ஃப்ரீ ஸ்டைலுக்கு இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் பண்ணிட்டோம். இன்னொரு விஷயத்தை நம்ம மறப்போமா? டேம்பிங். மெயின் திங்கே அதுதான். இந்த வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் ஆர்டெக்ஸ் கோல்டு சீரீஸில் டேம்ப் பண்ணியிருக்கோம். 4 டோர் ப்ளஸ் டிக்கி இதில் வந்து நம்ம டேம்ப் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மேட் இன் ரஷ்யன். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு நிறைய சைனீஸ், நிறைய ஃபேக் வருதுங்க. ஸோ நீங்கள் எங்கே போனாலும், நீங்கள் எங்கே மாட்டினாலுமே சரி, ஒரு ஜென்யூன் ஆத்தரைஸ் டீலரை நீங்கள் அங்கே போய் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுங்கள். ஒயரிங் ஆகட்டும், எல்லாமே ப்ராப்பராக பண்ணுவாங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்குற கடையில் எல்லாமே நம்ம ஏறி பண்ணிட்டு ஒயரிங்லேயும் சரி, டியூனிங்லேயும் சரி, ஒரு ப்ராப்பர் இன்ஸ்டாலேஷனே இருக்காது. போகிறீங்க, நல்லா நீங்கள் விசாரித்து ஒரு ஆத்தரைஸ்ட் டீலர்கிட்ட நீங்கள் பாருங்கள். இது நம்ம டீலர்ஷிப் எடுத்திருக்கோம். கரெக்டாக இது நம்ம டீலர்ஷிப் எடுத்திருக்கோம். ஸோ இது எல்லாமே நம்ம ஃபோக்கல் ஆகட்டும், ராக்ஃபோர்ட் ஆகட்டும், ஹெலிக்ஸ் ஆகட்டும், எல்லாமே நம்ம ஒரு எலைட் பார்ட்னர் தான் நம்ம எல்லா ஒரு இதுக்குமே. ஸோ அதனால் நம்மள்ட்ட இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபேக் இருக்காது, எல்லாமே ஒரிஜினல் தான் இருக்கும் நம்மள்ட்ட. ஸோ நீங்களும் அதே மாதிரி நம்ம வெளியூரில் இருக்கீங்க, எல்லாமே இருக்கீங்க. ஸோ அதையும் நீங்களும் பார்த்து பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாமே மாட்டிட்டோம், அவுட்புட் வந்துடும் அப்படின்னு மட்டும் நினச்சி கூட பார்த்துறாதீங்க என்றைக்குமே. டியூனிங்குன்னு ஒன்று இருக்குது. ஸோ இது டியூனிங் பண்ணுறதுக்கே அவ்வளோ காம்ப்ளிகேட்டடாக இருந்துச்சு. இதோட அவுட்புட் கொண்டு வரதுக்குள்ளே நம்ம MD இம்ரான் சார்
ரொம்பவே கஷ்டப்பட்டார் அதில் உட்காந்து. மேக்ஸிமம் அதில் 4 to 5 ஹார்ஸ் அதில் உட்காந்து அவர் டியூன் பண்ணார் இதில் அவுட்புட் கொண்டு வரதுக்கு. இன்னொன்று சம்பவம், நம்ம ஆல்பைன் வேறு மாட்டியிருக்கோமா, அவுட்புட் கொண்டு வரதுக்குள்ளே ரொம்ப அவர் கஷ்டப்பட்டார் அதில். ஸோ இதோட ஆடியோ நீங்கள் ஹெட்செட்டில் கேட்காட்டி மறுபடியும் நீங்கள் ஹெட்செட் போட்டு இது ஆடியோ நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஆடியோ கேட்டுட்டு நீங்கள் சொல்லுங்கள். ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. ஃபர்தராக உங்களுக்கு எதாவது டீட்டெயில்ஸ் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணியோ வாட்ஸ்அப் பண்ணியோ கேட்கலாம். முடிஞ்சால் நேரில் வந்தீங்கன்னா நிறைய டெமோ கார்ஸ், மல்டிபிள் டெமோ கார்ஸ் இருக்குது. வந்தீங்கன்னா உங்களுக்கே ஒவ்வொரு ஃபீல்டுக்கு ஒவ்வொரு டெமோ கார் இருக்குது, அதை நீங்களே எக்ஸ்பீரியன்ஸும் பண்ணலாம். தேங்க்யூ.